வணக்கம். பொரிகள் எடுத்துக்கிட்டோம். இதோட சேர்த்து நம்ம கொஞ்சம் பாதாம் போடுறோம். பாதாம் இவ்வளோ ஒரு 10 வச்சுக்கோங்க. நம்ம வாசனைக்காக ஒரே ஒரு ஏலக்காய் டைம் பேரிச்சம்பழம் போட்டிருக்கோம். அது இனிப்பு தான் இருந்தாலும் தேவைப்படும். அது லென்த் அது ஆகுதுல, அது வரைக்கும் நம்ம இழுக்க முடியாது வீடியோவை. இப்படி தான் இருக்கும் அரைச்சோன்னே. இதை நெய்யில் போட்டு உருட்டுறான்னு நினச்சோம், ஆனால் பொடியாகவே நல்லா இருக்கு. அதனால் நாங்கள் பொடியாகவே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதனால் பொடியாகவே ஸ்டோர் பண்ணியிருக்கோம். பொடியாகவே சாப்பிட்டு பாதி பொடி காணாமல் பார்த்தீங்களா. நாங்கள் இதை விரும்புகிறோம், லைக் பண்ணுறோம். பொடியை சாப்பிட்றதுனால பொடியாகவே இருக்கட்டும். நீங்கள் பொடியாகவே முடிஞ்சால் பொடியாக ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் பொடியாக்கி அதையோட முடிச்சுக்கிட்டோம், போதும். சரி, இத்துடன் இந்த ஸ்நாக்ஸோட வீடியோ முடிவடைகிறது. பாய்.